நானே தனியா போகணும்னு யோசிக்கிறேன், பாக்குறேன். தனியாவே போறது இனிமே யாரோட துணை வேணும், பகவானோட துணையை வச்சுட்டு போயிட வேண்டியது. ஆமா, கரெக்ட் கரெக்ட் இல்லையா? டெய்லி காலையில இருந்து மாதாஜி, ஆனா நம்மள அனுப்ப மாட்டேங்கிறாங்க தனியா. அதான் வீட்டை விட்டு போறதுக்கே இந்த இருக்கு அது இருக்கு, ஏதோ ஒண்ணு சின்ன வேலை விட்டுடுறாங்க, பயப்படுறாங்க. அவங்க எல்லாம் எங்கேயா போய் விழுந்துருவேன் இப்படியே சொல்லியே நமக்கு பயக்கம் டாக்டர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அமிர்தம் மாதாஜி பேசுறேங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே. சொல்லுங்க மாதாஜி. சோஃபால படுத்து தூக்கு. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. அமிர்த மாதாஜி கேக்குது, சொல்லுங்க மாதாஜி. பூரி யாத்திரை போயிட்டு வந்தேங்க மாதாஜி, உங்க எல்லாரோடைய ஆசீர்வாதத்தினால. நேத்து நைட்டு தான் வந்தாங்க, கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. அங்க போய் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா சைத்தன்ய பிரபு, மாதவேந்திர பூரியோட சமாதிக்கு எல்லாம் போயிட்டு வந்தாங்க. சைத்தன்ய பிரபு வந்து ஒரு ஜெகநாத பூரி ஜெகநாத பெருமாளை எப்படி தரிசனம் பண்ணாருன்னு எக்ஸ்பிளைன் பண்ணாரு எங்க குரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஓரமா நின்னு அவர் கை வச்சு நகமெல்லாம் அங்க அடையாளம் இருக்குங்க. அங்க நின்னு சாஞ்சு தலை சாஞ்சு பார்த்தா ஜெகநாத பெருமாளுடைய அவர் மட்டும், அவரோட உருவம் மட்டும் நம்மளுக்கும் தெரியுதுங்க மாதாஜி. ரொம்ப எங்க அலர்நாத் டெம்பிள் போனீங்களா? அலர்நாத் டெம்பிள் போனீங்களா? அலர்நாத் டெம்பிள் போனங்க மாதாஜி. அங்க விஷ்ணு ஸ்வரூபத்துல பகவான் இருக்கிறது. ஏன்னா அந்த இதுல என்னது குண்டிச்சா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அது வந்து மூணு ரதமும் போய் அங்க விசிட் பண்ணிட்டு இருக்குங்க மாதாஜி. குண்டிச்சால் போய் குண்டிச்சால தான் இருக்கும். அந்த பகவானுடைய விக்கிரகத்தை வந்து இதுல வந்து செதுக்கும் போது அது வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பொழுது பகவானுக்கு வந்து ஜுரம் வரும்ன்ற ஒரு இது இருந்த ஐதீகம். அந்த காலகட்டத்திலே ஃபர்ஸ்ட் டைம்ல. ஆனால் அந்த 15 நாட்களும் என்னவோ வந்து அங்கதான் பகவான் இருப்பார். அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி எனக்கு ஃபுல்லா தெரியாது. பட் அந்த 15 டேஸ் ரத யாத்திரை முன்னாடி வந்து அங்கதான் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த 15 டேஸ் கழிச்சுதான் வந்து மீண்டும் வந்து கோயில்ல வந்து பகவான் வந்து சேருவார். அப்போ அந்த சமயத்துல கோயில்ல வந்து பகவான் இல்லாதப்போ நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து பகவானை சேவிக்க முடியலையேன்னுட்டு அவர் வந்து அலர்நாத் டெம்பிள்ல இருப்பாராம். அந்த சமயத்துல அங்க 4 கைகளுடைய விஷ்ணு, அதாவது பரமாத்மா ஸ்வரூபம் இல்லையா, நாராயண ஸ்வரூபத்துல இருப்பார். அலர்நாத் டெம்பிள்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க அதாவது சைத்தன்ய மகாபிரபு வந்து நமஸ்காரம் பண்ணி சேவிச்ச அந்த உடல் இம்ப்ரெஷன் கூட இப்ப கூட இருக்கு அந்த இடத்துல. அந்த கல் வந்து மாதாஜி கல்ல உருகி அவர் போய் வேகமா போய் பெருமாள் தரிசிக்கணும்னு ஓடுறாருங்களாமா. ஓடி போய் தரிசனம் பண்ணும்போது அந்த விழுந்ததுனால அந்த கல்லும் உருகிடுச்சுங்களாமா. அங்க சிஷ்டாசகம் அந்த இது பாடியிருக்காரு அப்படின்னு சொன்னாருங்க மாதாஜி. அப்போ அந்த அலர்நாத் கோயில்ல வந்து பாயசம் சாப்பிட்டதுனால ஒரு கை கொஞ்சம் வெந்திருக்குங்க அவருக்கு. ஆக்சுவலி அலர்நாத் டெம்பிள்லயே இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா ஸ்ரீ சம்பிரதாயம் ஆச்சாரியார்கள் தான் வந்து செய்தது. அந்த டெம்பிள வந்து நிர்மாணிச்சது ராமானுஜாச்சாரியார். ஓகே, அந்த டெம்பிள்ல ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. அதாவது அந்த அலர்நாத் டெம்பிள்ல வந்து பிரீஸ்டா இருந்தவர் வந்து டெய்லி வந்து பகவானுக்கு வந்து நிவேதனம் வந்து பண்ணுவாங்களாம். அந்த டெம்பிளே இன்னொரு டெம்பிள் ஞாபகம். சோ அவர் வந்து யாத்திரைக்கு போனப்போ அவங்களுடைய மனைவி என்ன பண்ணுவாங்களா, டெய்லி வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு பையன் கிட்ட போயிட்டு, சின்ன பையனா 5 years கிட், அது இந்த ஸ்டோரி அங்க சொன்னாங்க. ஏன்னா அந்த சப்தத்துல வந்து சாட்டி கோபால் மாதாஜி அது சின்ன பையனுக்கு அப்புறம் உன்ன பொண்ணு தர்றேன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு அது வேற அந்த இது வேற. சின்ன 5 years பையன் வந்து இந்த அலர்நாத் டெம்பிள்ல தான் இந்த ஸ்டோரி. ஏன்னா நிறைய இடத்துல ஸ்டோரி கேட்டதுனால எந்த இடத்துல ஸ்டோரி வந்து சொன்னதுன்றது எனக்கு கரெக்டா கிளிக் ஆகல. பட் இதனுடைய இது என்னக்கா அந்த 5 years கிட் வந்து டெய்லி வந்து பகவானுக்கு நைவேத்தியம் எடுத்துட்டு போவோமா. சோ
சோ அந்த குழந்தை வந்து போயிட்டு சாமி கிட்ட நீ சாப்பிடணும், உனக்கு சாப்பிடறதுக்காக தான் வந்து கொடுத்து அமிச்சாங்க, இதை நான் சாப்பிட்டு காலி பண்ணா மட்டும்தான் நான் எடுத்துட்டு போவேன் பாத்திரம். ஆனா அவங்க அப்பா இருக்கும்போது அந்த பாத்திரத்தை வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு, நான் சாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துருவாராம் வீட்டுக்கு. சோ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோடனே அந்த நைவேத்தியம் பண்ண அந்த பிரசாதமா இருக்கக்கூடிய அந்த இதுதான் வந்து எல்லாருமே ஸ்வீகரிப்பாங்களாம். சோ இந்த டெக்னிக் வந்து தெரியாது யாருக்கு, அந்த 5 வயது சிறுவனுக்கு. நீ எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு வந்து இதை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பும்போது சாமி கிட்ட வந்து எஸ் நீ இதை ஃபுல்லா சாப்பிட்டா மட்டும்தான், உனக்குன்னு தான் கொடுத்து அமைச்சிருக்காங்க, இதை நீ சாப்பிட்டா மட்டும்தான் நான் வந்து வீட்டுக்கு காலி பாத்திரம் தான் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொன்ன பிறகு டெய்லி வந்து அங்க சாமி வந்து அதை எடுத்து சாப்பிட்டு காலி பாத்திரம் கொடுக்குமா. சோ இந்த மாதிரி வந்து பையன் வந்து காலி பாத்திரம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறானேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்பாங்க, இல்ல சாமி சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை மேலதான் அவங்களுக்கு டவுட் வரும், இவன் தான் எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுட்டு வரானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். அதனால அவங்க அப்பா வந்த பிறகு அழைச்சிட்டு போவோம். அவங்க அப்பா வந்து அவன்கிட்டயே கொடுத்து இவன் என்னதான் பண்றான் பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போவாங்களாம். சோ அப்ப போயிட்டு சாமி கிட்ட போய் அவன் வந்து எஸ் இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ இன்னைக்கு சாப்பிட்டா மட்டும்தான் நான் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொன்ன பிறகு சாமி சாப்பிடுறத வந்து அதாவது அவங்களால அப்பதான் பார்க்க முடியுது. அதாவது இத்தனை நாள் நம்ம எல்லாருமே நைவேத்தியம் பண்றோம், அதெல்லாம் பகவான் வந்து ஸ்வீகரிக்கணும் அப்படின்னா அங்கே அந்த குழந்தையினுடைய இதுல கள்ளம் கபடமற்ற அந்த உள்ளத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா. இது சாமிக்காக எடுத்துட்டு வந்தது, சாமி தான் மொத்தம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இது. சோ நாம பெரியவங்களா இருந்து அந்த நைவேத்தியம் வந்து ஜஸ்ட் ஒரு பேருக்காகவே செய்யற மாதிரி ஆயிடுதுன்றத வந்து இந்த ஸ்டோரி அந்த இடத்துல ஐ திங்க் அத்தல் கிருஷ்ணா பிரபு சொன்னாரா எனக்கு ஞாபகம் இல்லை, பட் அந்த அலர்நாத் டெம்பிள்ல நடந்த நிகழ்ச்சி என்றும் சொல்கிறார்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெம்பிள். அங்கே விஷ்ணு சொரூபத்துலதான், அதாவது நாராயண விஷ்ணு 2 ஒண்ணுதான், அந்த சொரூபத்துலதான் பகவான் இருக்கார். அந்த 15 days அந்த இடத்துலதான் இருப்பாராம். சைத்தன்ய மகாபிரபு வந்து பூரி ஜெகநாத்ல இருந்து அந்த அலர்நாத் டெம்பிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அவர் டெய்லி வந்து அங்க பகவானை சேவிச்சுட்டு தான் போவாராம். அப்படின்னா டெய்லி நடக்கணும்னா 25 கிலோமீட்டர்ஸ் எவ்வளவு ஆகும் இல்லையா டைம், அட்லீஸ்ட் 4 hours 5 hours கண்டிப்பா நடக்கணும். பகவானை சேவிச்சுட்டு மறுபடியும் வந்து ஜெகநாத்துக்கு போகிறது. அப்படி இந்த மாதிரி அந்த காலகட்டங்கள்ல எல்லாமே வந்து அதாவது பக்திக்காக நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மாதவேந்திரபுரிக்காக பாயசம் திருடி வச்சிருப்பாருங்க மாதாஜி ஒரு கோயில்ல. அதுவும் பார்த்தோம். ரேமுனா டெம்பிள். ஆமா ஆமா அங்கேயும் போனோம் அதுவும் போனோம் நான். அது சென்ட்ரல்ல கோபிநாத், இந்த பக்கம் கோவிந்த்ஜி, அந்த பக்கம் மதன் மோகன்ஜி இருப்பாருங்க. ஆமா அங்கதான். ஓகே, எப்படி சைத்தன்ய மகாபிரபுல நீங்க மாதவேந்திரபுரியோட சமாதி அங்கதான் இருக்குங்க மாதாஜி. இன்னும் அவர் அங்கேயே தங்கிட்டார். அவருக்காக பாயசம் திருடி, ஒரு பக்தனுக்காக பாயசம் திருடின இடம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே இருந்து அவர் சமாதி ஆகிற வரைக்கும் அங்கேயே இருந்த இடங்க ரேணுமாங்கிற இடங்க. எஸ் எஸ் கரெக்ட், நீங்க சொன்னது ரைட் தான். ரேணுமா போகணும், நான் கூட போகணும். ஸோ இப்படி ஒன்னொன்னும் நம்ம அதாவது புனித ஸ்தலங்கள். ஸோ பூரி ஜெகநாத் அட்லீஸ்ட் ஒரு வாட்டினா அந்த சோர் கீர்னு சொல்லுதா மத்தாஜி, அந்த ஸ்டோரியா மத்தாஜி? ஆமா ஆமா சொன்னீங்க இல்ல, கீர்ச்சோர் நீங்க சொன்னீங்க அந்த ஸ்டோரியா? கீர்ச்சோர் கீர்னா பாயசம், சோறுனா திருடன் கல்வன். அதாவது பாயசம் திருடிய கல்வனாகி விட்டார் பகவான். சௌராஷ்டிரம். ஆமா சௌராஷ்டிரம், ஆமா எஸ் கரெக்ட். உங்களோட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்யூ. நாம இப்போ இந்த இதுக்கு போகலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुषुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார மந்திரம் ஸ்ரீவாச சொல்றாங்க. பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம எத்தனாவது பேராகிராஃப்ல இருந்தோம் நம்ம? பிரம்மன் வந்து பௌதிக கண்களால உங்களை புரிஞ்சுக்க முடியாது, அவரோட கருணையினால மட்டும்தான் அவரை புரிஞ்சுக்க முடியுங்கிற வரையிலும் படிச்சோம் மாதாஜி பிரம்மனோட பிரார்த்தனைகள்ல. இன்னும் ஒரு நிறைய பாரா இருக்கு, ஒரு 4 பக்கம் புக்ல பார்த்தா 4 பக்கம் இருக்குது. 163ஆம் பக்கம் மாதாஜி. ஓகே ஓகே, இதெல்லாம் படிச்சுட்டுமா நம்ம? அன்பான பகவானே, அதுல இருந்து அங்க இருந்து படிக்கணும். அன்பான பகவானேவா? ஓகே. therefore mild. சில வேளைகளில் எஸ் படிங்க. நான் அதுக்கு அப்படியே நான் படிக்கும்போது ஐ கேன் மேப் இட் எந்த சென்டென்ஸ். அன்பான பகவானே, சில வேளைகளில் இந்த பிரபஞ்சத்தின் எஜமானன் என்று என்னை நான் தவறாக எண்ணிக்கொண்டாலும் நீரே படைப்பிற்கெல்லாம் உன்னத ஆளுநர். இந்த பிரபஞ்சங்களுக்கு நான் எஜமானனாக இருக்கலாம், ஆனால் எண்ணற்ற பிரபஞ்சங்களும் அவற்றின் எஜமானர்களான எண்ணற்ற பிரம்மாக்களும் உள்ளனர். ஆனால் நீரே அவர்களெல்லாம் ஆள்பவர். பரமாத்மா ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் இருப்பதால் நீர் எல்லாம் அறிபவர். எனவே என்னை உம்மிடம் சரணடைந்து சேவகனாக ஏற்றுக்கொள்ளும். உமது பால்ய நண்பர்களுடனும் கன்றுகளுடனும் நீர் விளையாடி கொண்டிருக்கும் போது நான் உம்மை தொந்தரவு செய்கிறேன், அதற்காக என்னை மன்னியும். இப்போது நீர் அனுமதித்தால் நான் இங்கிருந்து செல்கிறேன். நீர் உம்முடைய நண்பர்களுடனும் கன்றுகளுடனும் விளையாடுவது என்னால் தடைபடாமல் இருக்கட்டும். அன்பான கிருஷ்ணரே, நீர் எல்லா வசீகரங்களையும் உடையவர் என்பது உமது பெயரிலிருந்து தெரிகிறது. சூரியனும் சந்திரனும் தம் வசீகர தன்மையை உம்மிடமிருந்து பெறுகின்றன. சூரியனின் வசீகரத்தின் மூலம் நீர் எதுகுலத்துக்கு பெருமை அளிக்கிறீர். சந்திரனின் வசீகரத்தின் மூலம் நீர் இந்நிலம், தேவர்கள், பிராமணர்கள், பசுக்கள், சமுத்திரங்கள் ஆகியவற்றின் சக்தியை அதிகரிக்க செய்கிறீர். உமது உன்னத வசீகரத்தால் கம்சன் போன்ற அசுரர்கள் அழிக்கப்படுகிறார்கள். எனவே இப்படைப்பில் வணக்கத்திற்குரிய ஒரே தெய்வம் நீரே என்பது எனது தீர்மானம். இந்த பௌதீக உலகின் இறுதி காலம் வரை எனது வணக்கங்கள் உமக்கு உரித்தாக. சூரியன் இந்த ஜட உலகின் மீது ஒளி வீசிக் கொண்டிருக்கும் வரை என் வணக்கங்களை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஓகே. சோ இப்ப புகழாரங்களை சூட்டியிருக்கிறார் யாரு? பிரம்மதேவர். மேலும் அவர் விடை பெற வேண்டும். சோ அவர் மேலும் அவர் செய்து, அதாவது பகவானுடைய லீலைகளை பார்க்கணும்னு நினைச்சுதான் அவர் அவ்வாறு செய்தார். அதனால அந்த செயலுக்கு தன்னை மன்னிக்கும்படியும் அவர் கேட்டுக்கொள்கிறார் இந்த இடத்துல. சோ எஸ் மாதாஜி, வாசிங்க. அடுத்து வாசிங்க மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி கை உயர்த்திருக்க மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க. அதுக்கு அடுத்து கலாவதி மாதாஜி வாசிங்க. இவ்வாறு பிரபஞ்சத்தின் எஜமானனாக பிரம்மா முழுமுதற் கடவுளுக்கு வணக்கம் செலுத்தி அவரை மும்முறை வலம் வந்து பிரம்மலோகம் என்னும் தன் இருப்பிடத்திற்கு புறப்பட தயாரானார். அவர் செல்லலாம் என முழுமுதற் கடவுள் சைகையின் மூலம் அனுமதி வழங்கினார். பிரம்மா சென்றவுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் பசுக்களுக்கும் ஆயர்குல சிறுவர்களுக்கும் மறைந்த அன்று எப்படி இருந்தாரோ அதே தோற்றத்தை உடனே மேற்கொண்டார். யமுனை நதியின் கரையில் உணவருந்தி கொண்டிருந்த நண்பர்களை அவர் விட்டு சென்று சரியாக ஓராண்டு காலத்திற்கு பிறகு அங்கு திரும்பிய போதிலும் அவர் ஒரு கணத்தில் திரும்பிவிட்டதாக ஆயர்குல சிறுவர்கள் எண்ணினார்கள். கிருஷ்ணரின் பல்வேறான சக்திகள் மற்றும் செயல்களின் சிறப்பு இவ்வாறானது. கிருஷ்ணர் தாமே ஒவ்வொருவரின் மனதிலும் இருந்து கொண்டு அவருக்கு ஞாபக சக்தியையும் மறதியும் அளிக்கிறார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. எல்லா உயிர்வாளிகளும் இறைவனின் உன்னத சக்தியின் ஆளுகைக்கு உட்பட்டவர்கள். அவர்கள் சில வேளைகளில் தம் அமைப்பின் நிலையை நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள், சில வேளைகளில் மறந்து விடுகிறார்கள். அப்பேற்பட்ட ஆளுகைக்கு உட்பட்ட அவரது நண்பர்களான சிறுவர்கள் தாம் ஓராண்டு காலம் யமுனை கரையில் இல்லாமல் பிரம்மாவின் மாயையில் கட்டுண்டு வேறொரு இடத்தில் இருந்ததை அறியாமல் இருந்தார்கள்.
கிருஷ்ணர் அவர்களின் முன்பு தோன்றிய போது கிருஷ்ணர் ஒரு நிமிடத்தில் திரும்பிவிட்டார் என்று எண்ணினார்கள். உணவு வேளையில் அவர்களை விட்டு பிரிந்திருக்க கிருஷ்ணருக்கு மனம் வரவில்லை என்று கூறி நகைத்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் கிருஷ்ணரை வரவேற்றார்கள். அன்பான நண்பரே கிருஷ்ணா, நீ மிக விரைவில் திரும்பி விட்டாய். சரி, நாங்கள் இன்னமும் சாப்பிட ஆரம்பிக்கவில்லை, இன்னும் ஒரு கவளம் கூட சாப்பிடவில்லை, வா சேர்ந்து சாப்பிடலாம் என்று கூறி அழைத்தார்கள். கிருஷ்ணர் புன்னகையுடன் அவரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களுடன் சேர்ந்து சாப்பிட்டார். சாப்பிடும்போது கிருஷ்ணர் எண்ணினார், நான் ஒரு கணத்தில் திரும்பிவிட்டதாக இந்த சிறுவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் கடந்த ஓராண்டு காலமாக நான் பிரம்மாவின் மர்மமான செயல்களில் சம்பந்தப்பட்டிருந்தேன் என்பதை அவர்கள் அறியார்கள். வாசிக்கவா மாதாஜி? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். சோ பிரம்மரும் விடை பெற்றார் இல்லையா? அவருக்கு மும்முறை வலம் மரியாதை செலுத்தி பகவானிடத்தில் அவரை சேவித்துக் கொண்டு பகவானும் அவருக்கு அருள் பாலித்து, அதாவது உத்தரவு கொடுக்கிறார். எஸ், நீ கிளம்புவதற்கு உத்தரவு. அதை கொடுத்த பிறகு பிரம்மரும் சென்று விடுகிறார். சோ பிரம்மர் சென்ற பிறகு அங்கே மீண்டும் அந்த பழைய நிலை இல்லையா, அவர்கள் எப்பொழுது பிரம்மா கவர்ந்து சென்றாரோ அந்த சமயத்தில் எவ்வாறு ஒரு சூழல் இருந்ததோ அத்தகைய சூழலை பகவானால் ஏற்படுத்த முடியாது. அதனால்தான் வேகம் என்பது பகவானோட நம்ம சம்பந்தமே படுத்த முடியாது. அவருடைய ஆற்றலில் நம்ம இஸ் த டைம் ஷிஃப்டர் என்ற மாதிரி இஸ் எவ்ரிதிங் வில் ஷிஃப்ட் வித்தின் ஒரு செகண்ட்லயே நம்ம அவளை ஷிஃப்ட் பண்ணக்கூடிய அத்தகைய வல்லமை பெற்றவர் பகவான். சோ அதனால்தான் நமக்கு ஞாபக மறதி மற்றும் நமக்கு ஞாபக சக்தி மற்றும் மறதி எல்லாமே அவரால்தான் நமக்கு ஏற்படுகின்றது என்று நம்ம பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா? 15.15 சபை பும்சாம் என்ன ஸ்லோகம் அது? ஒரு நிமிஷம். 15 வேதேஷ் வேதேஷ சர்வே அகம் சர்வ வேதே. சோ ஒரு நிமிஷம். ரொம்ப நல்ல ஸ்லோகம் அது, எனக்கு டக்கு ஞாபகம். ஸ்லோகம் எல்லாம் படிச்சுட்டே இருந்தாதான் மெமரியில இருக்கும். சோ எப்பவுமே படிச்சுட்டே இருக்கணும். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத் ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைஸ்ய சர்வேர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம் இல்லையா? வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் பகவான் தான். வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான். சோ அவரிடமிருந்தே ஞாபக சக்தி மறதி எல்லாம் தோன்றுகின்றது. ஐ am seated in the ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. வேதைஸ்ய சர்வைர் அகம் சர்வ வேத்யோ. அதனால பிரம்மர் சென்ற பிறகு கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி இந்த இடத்துல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார். என்னன்னா, அந்த 1000 குல சிறுவர்கள் மற்றும் கன்றுகள் எல்லாமே அப்போ ஒரு க்ஷணத்திலேயே பிரம்மாவுடைய ஒரு க்ஷணம் தான் அது. ஆனா உண்மையிலேயே அது இந்த புவி வாழ்க்கையில ஓராண்டு காலம். சோ காலத்துக்கே வேறுபட்ட தன்மை. சோ அந்த 1000 குல சிறுவர்கள் மீண்டும் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு. கண்ணன் அது வரைக்கும் நம்மளோட இல்ல, இப்பதான் எங்கேயோ போயிட்டு ஒரு நிமிஷத்துல வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சு அவங்க எல்லாரும் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பகவான் நகைக்கின்றார், புன்னகை போக்கின்றார். அதாவது இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க நான் எங்கேயோ போயிருந்தேன்ட்டு. ஆனா இவங்க ஓராண்டு காலம் இங்க இருக்கவில்லை என்பது அவர்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது பகவான். இது எல்லாமே பிரம்மனுடைய அந்த அதாவது மாயையில அவர் செய்த அந்த லீலையில நான் இன்வால்வ் ஆயிருந்தேன், நான் ஈடுபட்டிருந்தேன் என்பது இந்த 1000 குல சிறுவர்களுக்கும் கன்றுகளுக்கும் எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கருத்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், கலாவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உணவை முடித்துவிட்டு கிருஷ்ணரும் நண்பர்களும் கன்றுகளும் ரிஜபூமியிலிருந்த தம் வீடுகளுக்கு திரும்பினார்கள். போகும் வழியில் அகாசுரன் பெரும் பாம்பின் வடிவில் இறந்து கிடந்ததை பார்த்து மகிழ்ந்தார்கள். கிருஷ்ணர் விரஜபூமிக்கு திரும்பிய போது பிருந்தாவனவாசிகள் எல்லாரும் அவரை கண்டார்கள். அவரது கிரீடத்தை மயிலிறகும்
வனமலர்களும் அலங்கரித்திருந்தன. கிருஷ்ணர் மலர் மாலைகளை அணிந்து கோவர்த்தனகிரியின் குகைகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட பல வகையான கொடிகளால் அழகு செய்யப்பட்டிருந்தார். கோவர்த்தனகிரி ஒருவித சிவப்பு கொடிக்கு பெயர் போனது. கிருஷ்ணரும் அவரது நண்பர்களும் அப்பொடியை உடல் முழுவதும் கொள்வது உண்டு. ஒவ்வொருவரும் எருமை கொம்பினால் ஆகிய ஊதுகுழலையும் பிரம்பையும் புல்லாங்குழலையும் வைத்திருந்தார்கள். கன்றுகளை அவர்கள் பெயர் சொல்லி அழைத்தார்கள். கிருஷ்ணரின் வியக்கத்தக்க லீலைகளை பற்றி அவர்கள் மிகவும் பெருமை கொண்டிருந்ததால் கிராமத்திற்குள் வரும்போது கிருஷ்ணரின் மகிமைகளை பாடினார்கள். அழகான கிருஷ்ணர் வருவதை பிருந்தாவனத்தின் கோபியர் எல்லோரும் கண்டார்கள். சிறுவர்கள் தாம் பயங்கரமான பாம்பின் வாயிலிருந்து தப்பியதை பாடல்களாக பாடினார்கள். சிலர் கிருஷ்ணரை யசோதையின் மகன் என்றும் மற்றவர்கள் நந்த மகாராஜாவின் மகன் என்றும் வர்ணித்தார்கள். அவர் அதிசயமானவர், பெரிய பாம்பின் பிடியிலிருந்து எங்களை காப்பாற்றி அதை கொண்டார் என்று புகழ்ந்தார். ஆனால் அகாசுரவதம் நடந்து ஓராண்டு ஆகிவிட்டதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் 2 பேராகிராஃப் படிங்க மாதாஜி. தன் குடும்பத்தில் ஒருவராக ராதா கிருஷ்ணரிடம் பிருந்தாவனவாசிகள் திடீரென்று இவ்வளவு அன்பு கொண்டது எப்படி என்று மகாராஜா பரீட்சித் சுகதேவ கோஸ்வாமியை கேட்டார். உண்மையான சிறுவர்கள் காணாமற் போன போது கிருஷ்ணர் தம்மை வியாபகப்படுத்தி இருந்த சமயத்தில் சிறுவர்களின் பெற்றோர்கள் தம் சொந்த மகன்களை விட கிருஷ்ணரிடம் அன்பு கொண்டிருக்க காரணம் என்ன? மேலும் பசுக்கள் தம் சொந்த கன்றுகளை விட இந்த கன்றுகளிடம் அதிகமாக அன்பு செலுத்தியது ஏன்? இதற்கு சுகதேவ கோஸ்வாமி ஒவ்வொரு உயிர்வாழியும் முதலில் தன்னிடமே மிகுந்த பற்றுதல் கொண்டிருக்கிறான் என்று நண்பருக்கும் பதில் கூறினார். வீடு, குடும்பம், நண்பர்கள், நாடு, சமுதாயம், செல்வம், புகழ் எல்லாம் உயிர்வாழிக்கு 2ஆம் பட்சமே. அவை அவனுக்கு பிடித்திருக்கின்றன என்றால் அதற்கு காரணம் அவற்றால் அவனின் தனித்தன்மை திருப்தி அடைகிறது. இக்காரணத்தால் ஒருவன் முதலில் தன்னில் மையம் கொண்டிருக்கிறான். மனைவி, மக்கள் போன்ற உறவினரிடம் அவனுக்கும் இருக்கும் பற்றுதலை விட தன்னிடத்திலும் தன் உடம்பினிடத்திலும் அதிகமான பற்றுதல் கொண்டிருக்கிறான். இதனால் முதுமை பருவத்திலும் அவன் செயற்கை முறைகளை கையாண்டு உடம்பை பாதுகாத்து கொள்ள முயற்சிக்கிறான். முதிர்ந்து உடைந்து போன உடலையும் காப்பாற்ற முடியும் என்று அவன் எண்ணுகிறான். தன் சொந்த இன்பத்திற்காக, மகிழ்ச்சிக்காக உடல் ரீதியிலான வாழ்வினாலும் ஆன்மீக ரீதியிலான வாழ்வினாலும் இரவும் பகலும் உழைக்கின்றான். புலன்களுக்கும் உடலுக்கும் இன்பம் தரும் பௌதீக உடைமைகளிடம் நான் மிகவும் பற்றுதல் கொண்டிருக்கிறோம். நான் என்னும் ஜீவாத்மா உடலுக்குள் இருப்பதால் உடலிடம் பற்றுதல் ஏற்படுகிறது. அதுபோலவே ஒருவன் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையும் போது ஜீவாத்மா கிருஷ்ணரின் அம்சமாகையால் மகிழ்ச்சி தருவதாய் இருக்கிறது என்பதை அறிகிறான். இறுதியில் மகிழ்ச்சியூட்டுவதாகவும் எல்லா வகையிலும் வசீகரமானதாகவும் இருப்பது கிருஷ்ணரே. இதை நமக்கு தெரிவிப்பதற்காக கிருஷ்ணர் அவதரித்து தானே எல்லா வகையிலும் வசீகரமான அந்த மையம் என்பதை நமக்கு அறிவிக்கிறார். கிருஷ்ணரின் வியாபகமாக இல்லாத எதுவும் வசீகரமானதாக இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. அழகான விளக்க உரை. மேலும் இந்த 1000 குல சிறுவர்கள் எல்லாம் பிரஜபூமியில் தங்களுடைய உணவு மதிய உணவை முடித்து கொண்டு சாயங்காலம் சமயத்துல அந்த கன்றுக்குட்டிகளை எல்லாம் அழைத்து கொண்டு அகாசுரனுடைய வதத்தை பற்றி அதாவது கிருஷ்ணர் அவங்கள காப்பாற்றினார் என்பதை எல்லாம் அவர்கள் நினைவில் கொண்டு வீட்டுக்கு வருகிறார்கள். அழகான கிருஷ்ணர் தலையில மகுடத்துல என்ன பூட்டியிருக்கார்? அவர் அதாவது மயில் இறகை பூட்டிக்கொண்டு அழகான மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு, மேலும் அந்த கோவர்தனகிரியில கிடைக்கக்கூடிய அந்த சிகப்பு வர்ணத்தை எல்லாம் பூசிக்கொண்டு, அதாவது தாரை தப்பட்டைகள் எல்லாம் இருக்குல்ல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹார்ன்ஸ்னா அந்த எருமையினுடைய கொம்புகளால அந்த இதுல இருந்து ஊதுறது, இப்படி அவருடைய புல்லாங்குழலால் அவர் அதாவது ஊதுறது, இது எல்லாமே செய்து கொண்டு அவர்கள் என்ன செய்யறாங்க? வீட்டை நோக்கி வருகிறார்கள். கவர்ட் பாய்ஸ் were so proud of அவங்களுக்கு கிருஷ்ணருடைய இந்த லீலைகள் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு ரொம்பவுமே, அதாவது ரொம்ப பெருமையா வராங்க அவங்க.
சோ மேலும் அவர்கள் ஆடி பாடிக்கொண்டு சோ ரொம்ப அழகாக பாடிக்கொண்டு இந்த அதாவது பாடல் வரிகள் என்னன்னாக்கா அகாசுரன் வதத்தை பற்றிய பாடலாகவே பாடிக்கொண்டு அவர்கள் எல்லாமே அந்த விருந்தாவனத்திற்குள்ள நுழைகிறார்கள். சோ அவர்கள் என்ன பாடல்ல என்ன மீனிங்னாக்கா கிருஷ்ணா இஸ் சோ வண்டர்ஃபுல் இல்லையா, அவர் மேலும் அவர் எங்களை எல்லாமே இந்த நாகத்திலிருந்து எங்களை வந்து காப்பாற்றினார், அந்த நாகத்தை கொன்றார் அப்படின்ற அத்தகைய வார்த்தைகளை எல்லாம் கொண்டு அவர்களுடைய பாடல்கள் என்பது இருக்கின்றது. இன் திஸ் ரெகார்ட் சோ இதெல்லாம் பாடிண்டே இருக்கும் பொழுது பட் லிட்டில் டிட் தே நோ அட் 1 year, அதாவது 1 வருடம் வந்து ஆல்ரெடி முடிந்து விட்டது என்பது அவர்களுக்கு தெரியாது. இவ்வாறாக பரிசு மகாராஜ் வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்கிறார், எவ்வாறு விருந்தாவனவாசிகள் வந்து இவ்வளவு பிரேமைய வந்து கிருஷ்ணர் மேல வந்து செலுத்த முடியும். சோ வேர் he was not a member of any other families இல்லையா, கிருஷ்ணர் வந்து நந்த மகாராஜாவுடைய குழந்தை இல்லையா, அவங்க வீட்டுல அன்பு பாராட்டுறது அது எதிர்பார்த்த ஒன்று. ஆனால் அனைவருமே கிருஷ்ணர் மீது இவ்வளவு அன்பு கொண்டாடுவதற்கான காரணம் என்ன, அது எவ்வாறு அவர்களுக்கு அது கிடைக்க பெற்றது என்பது இந்த இடத்துல கொஸ்டினா கேட்கிறாரு. சோ டியூரிங் ஆப்சன்ஸ் ஆஃப் ஒரிஜினல் கவர்ட் பாய்ஸ், அதாவது உண்மையான அந்த ஆயிரக்குள்ள சிறுவர்களும் அந்த கன்றுக்குட்டிகளும் வந்து இல்லாத பொழுது சோ கிருஷ்ணா வந்து தன்னையே வந்து அவர் விரிவங்கம் செய்து கொண்டார். Why is it that boys parents become more loving to him than the towards their own sons? அங்கே வந்திருப்பது பகவானுடைய விரிவங்கம் என்று தெரியாது, அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவ்வளமே தன்னுடைய பிள்ளைகளிடத்துல அவர்கள் வந்து அதிகமாக அன்பை செலுத்துகிறார்கள் முன்னை விட. அதே மாதிரி கன்றுக்குட்டிகள் கூட வந்து அந்த தாய் பசுவிடம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அன்பை வந்து அதாவது why did the cows become so, அதாவது தாய்ப்பசு வந்து கன்றுக்குட்டிகள் இடத்துல வந்து அவ்வளவு அன்பு கொள்ள வேண்டியதுக்கான காரணம் என்ன, எல்லாம் பகவானுடைய சொரூபம் இல்லையா. சோ சுகதேவ் கோஸ்வாமி இப்போ தன்னுடைய விளக்க உரையை வந்து கொடுக்கிறார். ஒவ்வொரு உயிர் வாழியுமே முதல்ல தன்னை பற்றி தான் அவன் யோசிப்பான், அதுக்கப்புறம் தான் தன்னை சுற்றி இருக்கிறவங்கள பத்தி யோசிப்பான். பிகாஸ் நாம நம்முடைய மனது உடலோட எப்பவுமே வந்து ஈடுபாடு கொண்டவர்கள், மேலும் அதன் மீது நமக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் உண்டு இல்லையா, எப்பவுமே அது வந்து அதன் தரப்பில் நமக்கு ஈர்ப்பு என்பது உண்டு. முதல்ல நம்மது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தான் அடுத்தவங்களுக்கே கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அதுக்கப்புறம் தான் குழந்தைகள், அதுக்கப்புறம் தான் வந்து குடும்பம் குழந்தைகள் எல்லாமே நம்முடைய இருப்புக்காக தான் முதல்ல நம்ம வந்து எந்த அது பௌதீகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருந்தாலுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டெவலப் பண்றோம், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரார்த்தனைகளா வைக்கிறது அதெல்லாமே வேறு. ஆனா முதலில் நம்முடைய நிலையை பற்றி தான் இருப்பை பற்றி தான் நம்ம என்றைக்குமே கவனிக்கணும். அதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி கூட இந்த இடத்துல. சோ அவுட்வர்டு பேரப்ளனியா வந்து குடும்பம் குழந்தைகள் இல்லையா, மற்றும் நண்பர்கள், இந்த தேசம் சமுதாயம், அதுக்கப்புறம் வந்து செல்வம் மற்றும் வந்து வைபவங்கள் மற்றும் ஒருவருடைய நாணயம் ரெப்புடேஷன் இல்லையா, இது எல்லாமே வந்து 2ஆம் பட்சம் தான் ஒரு உயிர் வாழ்க்கை. முதல்ல தன்னை பற்றியான தனக்கு என்ன இன்பம் கிடைக்கின்றது இந்த செயலால் அப்படிங்கிறது, அது பௌதிக தரப்பில் சென்றாலும் சரி ஆன்மீக தரப்பில் செல்லும் பொழுது நம்ம அதுல பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் முதலில் எண்ணிக்கொண்டு அவ்வாறுதான் நாம வந்து செல்கின்றோம். அதன் பிறகுதான் உண்மையான நோக்கம் என்ன என்பதை வந்து நாம மடைமாற்றி கொள்ள முடிகின்றது. இஃப் there is some immediate danger to one's own person, சோ அவன் தனக்கு ஏதாவது ஆபத்துன்னா முதல்ல நம்மள நாம தான் ரட்சித்து காத்துக்கொள்வோம், அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தருக்கு வந்து நம்மளுடைய ரட்சணை. இதுதான் வந்து இயற்கை. So that means he loves his own self more than anything else. So இந்த இடத்துல நாம எல்லாருமே பகவானிடத்துல இருந்து வந்து பின்ன பகுதிகள் தான் இல்லையா. சோ அந்த குவாலிட்டியை வந்து வச்சு பார்க்கும் பொழுது கூட நம்ம வந்து பகவான் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார் இல்லையா, எல்லா ரூபத்திலுமே இருக்கின்றார். அதனால இந்த இடத்துல வந்து he means love his own self than any other things. அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கை. இன்னொன்னு என்னன்னாக்கா ஆப்ஜெக்ட் ஆஃப் அஃபெக்ஷன் வந்து ஆஃப்டர் his own self is material body, இந்த உடல், இந்த பௌதீக உடல். A person who has no information of the spirit soul, யார் ஒருத்தருக்கு வந்து இந்த ஆத்மாவுடைய தன்மையை பற்றி தெரியாமலே ஆத்மா எனக்கூடிய அந்த ஒன்று இருக்கின்றது என்பதை அறியாமல் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா இந்த உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும் இல்லையா. அவங்க ஒரு உயிர் வாழை எவ்வாறு அவங்க வந்து அதாவது ஐடென்டிஃபை பண்ணுவோம், அதாவது தெரிந்து கொள்வார்கள் என்றால் உடலை வைத்துதான் தெரிந்து கொள்வார்கள். அவர்கள் உள்ளத்துல ஒரு ஆன்மா இருக்குன்றதெல்லாம் அவங்க கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. So much that even in old age he wants to preserve the body in artificial ways இல்லையா. நமக்கு ஸ்கின் வந்து வயோதிகமான ஸ்கின் வந்து சுருங்காம இருக்கணும்,
இப்படி எல்லாம் நம்மள ரொம்ப நம்ம வந்து கேர் பண்ணிக்கிறோம். ரொம்ப வயோதிகம் தெரியாம இருக்கணும் அப்படி எல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா? That means we carry a lot to the body. So a person who has அதனால பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் இப்பெல்லாம் அதுதான் வந்து நிறையவே, அதாவது ஹையர் பிரைசிங்ல வந்து விற்கிறதே அதுதான். A person who has no information, உண்மையிலே அகத்தினுடைய அழகுதான் நம்ம வந்து மேம்படுத்தணும். அகத்துல அழகு இருந்தா அது முகத்துல கண்டிப்பா வந்துடும். சோ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இல்லையா? உள்ளுக்குள்ள நிறைய நம்ம வந்து தேவையற்ற எண்ண ஓட்டங்களை எல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கும்பொழுது என்னதான் வெளியில நம்ம வந்து மேக்கப் பண்ணா கூட அது வந்து நமக்கு வந்து மேன்மையான ஒரு லுக் வந்து கண்டிப்பா பார்ப்பதற்கு வந்து அது வந்து அழகு என்பது கொடுக்காது. சோ அகத்தினுடைய அழகுதான் நமக்கு அதாவது ஒரு பக்தன் வந்து தான் யார் என்பதை உணரும் பொழுது கண்டிப்பாக உள்ள இருக்கக்கூடிய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தி அதை வந்து அழகு செய்யணும்னு மட்டும்தான் அவன் நினைப்பான். ஆனால் அது எது வரைக்குமே இந்த ஞானம் அறியாதவன் அவன் எப்பொழுதுமே உடல் ரீதியான அத்தகைய ஒன்றில் மட்டும்தான் அவனுடைய, அதாவது இந்த உடல் அழகை அதை வந்து பராமரிக்கணும், அதுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கும். So and thinking that his old age and broken body can be even saved, அதையும் ரட்சிக்க முடியும். உண்மையிலே எதுவுமே இந்த இடத்துல ரட்சிக்க முடியாது. எவ்ரி ஒர்க் இஸ் ஒர்க்கிங் ஹார்ட் டே அண்ட் நைட் இல்லையா? இரவு பகல்ல நம்ம வந்து உழைக்கிறோம். எதுக்குன்னா டு கிவ் பிளஷர் டு ஹிஸ் ஓன் செல்ஃப். எப்படின்னா வாரமெல்லாம் கஷ்டப்பட்டு வீக்கெண்ட்ல போய் நம்ம எங்கேயோ ரிஜாய்ஸ் பண்ணிட்டு வரோம் இல்லையா? ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு அது மாதிரி. அப்ப எதுக்காக நம்ம வந்து அவ்வளவு கஷ்டப்படுறோம்னா இந்த உடலை வந்து பேணி காப்பதற்காகத்தான். உண்மையிலே இந்த உடலையும் நாம் ரட்சிக்க வேண்டியதுதான். ஆனா ரட்சிக்க கூடாதுன்ட்டு கிடையாது. ஆனா அது எல்லாமே மினிமல் பேஸ் லெவல் என்னவோ அந்த அளவுக்கு ரட்சணை இருந்தா போதும். அதற்காக ரொம்ப நம்ம ஹைஃபை ரட்சணை எல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. We are attached to material possessions because they give pleasure to the senses or to the body. இல்லையா? நம்ம எப்பவுமே பௌதீக பொருட்கள் மீதுதான் நமக்கு உரிமை. அதை நம்ம எப்பவுமே வச்சுக்கோ. ஏன்னா அந்த உரிமையால நாம என்ன பண்றோம்? அதாவது பேரானந்தம் கொள்ளக்கூடிய அந்த நிலையை விடுத்து நாம சிற்றின்பத்தை நாம வந்து அனுபவிக்கின்றோம். ஒன்று இந்த புலன்கள், இல்லைன்னா இந்த உடல். The attachment to the body is there only because ஏன்னா ஐ அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா இருக்கிறதுனால is within the body. When one is further advanced, இன்னும் மேலும் வந்து பக்தி பாதையில முன்னேறும் போது he knows that spirit soul is pleasing because it is a part and parcel of Krishna. இந்த ஆன்மா தூய்மை அடையும் பொழுது எப்பொழுதுமே அது வந்து ஒரு சாந்தமான ஒரு தன்மை இல்லையா? அப்போ பகவானோட சம்பந்தம் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இஸ் பிளீசிங் அப்படின்னா ரொம்பவுமே ஆனந்தம் கொள்ளக்கூடிய நிலை. பிகாஸ் ஏன்னா அது பகவானுடைய பின்ன பகுதி. சோ அதனால இட் இஸ் கிருஷ்ணா who is pleasing and all attractive. அந்த ரூபத்துல இருந்து கொண்டு, ஆன்ம ரூபத்துல இருந்து கொண்டு அனைவருக்குமே நன்மை. அதே மாதிரி வந்து எல்லாராலுமே ஈர்க்கப்படக்கூடிய தன்மை. அவர் பேச சில பேர் வந்து பேசும்போது நம்ம இன்னும் கேட்கணும் அப்படின்னு நினைக்க தோணும் இல்லையா? இஸ் பிளீசிங் அண்ட் ஆல் அட்ராக்டிங். அதே மாதிரிதான் பகவான் உள்ளுக்குள்ள இருந்து இந்த ஒரு நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது சூப்பர் சோல் எவ்ரிதிங். எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா இருக்கார். அவர் இருந்துதான் இந்த ஆத்மாவை வந்து இயக்கிட்டு இருக்கார். ஸோ இன் ஆர்டர் டு கிவ் us this information, இதை வந்து நமக்கு தெரிந்து கொள்வதற்காக தான் பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரிக்கின்றார். அனைத்திற்கும் மையமாக இருக்கின்றார். மையப்பொருள் ஈர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார். So without being an expression of Krishna, nothing can be attractive. இந்த கடவுள் ஒருத்தர் இல்லைன்னா இந்த இடத்துல வந்து பிரகாசமாக இருப்பதற்கோ இல்லை வந்து ஈர்க்கப்படுவதற்கோ இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது. எஸ், மல்லிகா மத்தஜி வாசிங்க. ஐ திங்க் லாஸ்ட் 2 paragraphs இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபஞ்ச தோற்றத்தில் வசீகரமாக உள்ளதெல்லாம் கிருஷ்ணரால் ஏற்படுகிறது. எனவே எல்லா இன்பங்களுக்கும் இருப்பிடம் கிருஷ்ணர். ஒவ்வொன்றிலும் இயக்கமாக உள்ளது கிருஷ்ணரே. மிக உயர்ந்த பரஞான நிலையில் இருப்பவர்கள் எல்லாவற்றையும் அவரை சார்ந்தே காண்கிறார்கள். மகா பாகவதர்களான உயர்நிலை பரமஞானிகள் அசைவன மற்றும் அசையாதனவாகிய உயிர்வாழிகளின் இயக்க சக்தியாக கிருஷ்ணரை காண்கிறார்கள். எனவே அவர்கள் இப்பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றையும் கிருஷ்ணரை சார்ந்தே காண்கிறார்கள். கிருஷ்ணரே எல்லாம் என்று அவரிடம் சரணடைந்திருக்கும் பாக்கியசாலிக்கு முக்தி உறுதி. அந்நிலையில் அவன் ஜட உலகை கடந்து நிற்கிறான். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் பிரம்மபூத எனும் ஆன்மீக தளத்தை ஏற்கனவே அடைந்தவனாகிறான். கிருஷ்ணா என்னும் நாமத்தில் கடவுள் பற்றும் முக்தியும் அடங்கியுள்ளன. கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சரணடைபவன்
பவசாகரம் என்னும் அறியாமையை கடக்க உதவும் தோணியை அடைகிறான். பௌதீக தோற்றமாகிய சமுத்திரத்தின் விரிந்த பரப்பு அவனுக்கு கன்றின் குழம்பு பட்டதால் ஏற்படும் சிறு பள்ளமாக மாறுகிறது. மகாத்மாக்களுக்கு கிருஷ்ணரே மையம். பௌதீக உலகங்களின் பாதுகாப்பும் அவரே. கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களுக்கு வைகுண்டம் வெகு தூரத்தில் இல்லை. ஒவ்வொரு அடியிலும் ஆபத்துக்கள் நிறைந்த ஜட உலகில் அவன் இருக்கவில்லை. இவ்வாறு சுகதேவ கோஸ்வாமி மகாராஜா பரீட்சித்துக்கு கிருஷ்ண உணர்வை பற்றி விரிவாக விளக்கினார். பிரம்மதேவனின் கூற்றுக்களையும் பிரார்த்தனைகளையும் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு எடுத்துரைத்தார். கிருஷ்ணர் ஆயர்குல சிறுவர்களுடன் நிகழ்த்திய லீலைகள், அவர்களுடன் அவர் யமுனை நதிக்கரையில் உணவருந்தியது, பிரம்மதேவன் அவரிடம் செலுத்திய பிரார்த்தனைகள் ஆகியவையெல்லாம் பரமான விஷயங்கள். அவற்றை கேட்பவர்கள், எடுத்துரைப்பவர்கள், கீர்த்தனம் செய்பவர்கள் எல்லோரும் தம் ஆன்மீக விருப்பங்கள் பூர்த்தி அடைய பெறுகிறார்கள். இவ்வாறு கிருஷ்ணரின் குழந்தை பருவ தோற்றமும் பலராமருடன் அவர் விருந்தாவனத்தில் விளையாடியதும் விவரிக்கப்பட்டது. பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணா என்னும் நூலின் 14வது அத்தியாயமான கிருஷ்ணரிடம் பிரம்மன் பிரார்த்தனை இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ மேலும் பகவானுடைய ஈர்ப்பு இல்லையா, சக்தி, அட்ராக்ஷன். கிருஷ்ணா என்றாலே அட்ராக்ஷன் இல்லையா, ஈர்ப்பு என்று பொருள். சோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா, அதாவது ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய அனைத்துமே யார் அதற்கு மூல காரணம் என்றால் பகவான் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணா இஸ் therefore the reservoir of all pleasure இல்லையா, அனைத்திற்குமே மூல காரணமாக, அனைத்து அதாவது நம்ம பேர் ஆனந்தத்திற்கு இல்லையா, பிளஷர்னாலே ஆனந்தம், ஆனந்தத்திற்கு எல்லாமே மூல காரணம் அவர்தான். இப்ப எப்படி களஞ்சியம் மாதிரி, இப்ப நெற்களஞ்சியம் மாதிரி நெல்லு எப்படி கொட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிளஷர் பொட்டன்சி அப்படின்னா ஆனந்தப்படக்கூடிய அந்த தன்மை அதற்கு மூல காரணம் பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது. The active principle of everything is Krishna and highly elevated transcendental see everything in connection to him. சோ ஒரு உத்தம அதிகார நிலையில இருக்கிறவங்க, ஒரு தூய பக்தர்கள் அனைத்தையுமே இறைவனோட சம்பந்தப்படுத்தி தான் பார்ப்பாங்க. சைத்தன்ய சரிதாமிரதத்துல மகாபாகவதா அப்படின்னா, அதாவது ஒரு உத்தம பக்தர், பியோர் டிவோட்டி, sees Krishna as the active principle in all moving and non-moving living entities. சோ அவங்கள அவர்களை எவ்வாறு அதாவது அவர்கள் எல்லாமே பகவானை எவ்வாறு நோக்குகிறார்கள் என்றால், அனைத்து அசைவன அசையாதன அனைத்திலுமே இந்த மெயின், அதாவது முக்கியமான ஒரு நிலையில இருக்கக்கூடியவர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை அவர்களால பார்க்க முடியும். அதாவது உள்ளதை உள்ளபடி பார்க்கக்கூடிய அத்தகைய தன்மையை பெற்றவர்கள். அதனால நாம கூட அனைத்திலுமே பகவான் இருக்கின்றார் என்று நாம பகவத்கீதையில படிச்சுட்டே இருக்கோம், பாகவதத்திலேயும் வந்துட்டே இருக்கு, இங்கேயும் நம்ம கிருஷ்ணா புக்ல படிச்சுட்டு தான் வரோம். அனைத்திலுமே பகவானை காணக்கூடிய அந்த நினைப்பு. இப்ப நீரை அருந்துகின்றோம், இந்த நீர்ல இருக்கக்கூடிய சுவை பகவானுடைய சொரூபம் அப்படின்னு நாம நினைக்கணும். எதை செய்தாலுமே அந்த காரியத்துல அந்த இடத்துல பகவான் இருக்கிறத உணரத்துக்கூடிய அந்த பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். இது பகவத்கீதையிலயும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. 7th சாப்டர்லயும் நம்ம நீரின் சுவை நான், சூரிய சந்திரர்களுடைய ஒளி நான், மேலும் 10வது சாப்டர்ல விபூதி யோகத்துல அனைத்துமே சொல்லப்பட்டிருக்கு. whoever is engaged in the devotional service of Krishna is already on Brahmabhuta, அதாவது அந்த டிரான்சென்டென்டல் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க, ஆழ்நிலையான தெய்வீகமான நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். கிருஷ்ணா சஜஸ்ட் பிஏடி அண்ட் லிபரேஷன், அதாவது the very name கிருஷ்ணா. கிருஷ்ணா நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றது அந்த நாமம் என்றால், நமக்கு விடுதலை மற்றும் அவரிடத்தில் நாம கொண்டிருக்கக்கூடிய பக்தியின் தரப்பில் இல்லையா, அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதைகள். சோ அது பிஏடின்னா டீப் ரெஸ்பெக்ட், அதாவது ஆழ்ந்த மரியாதை என்பது நமக்கு எடுத்துரைக்கின்றது. anyone who takes shelter of the lotus feet of Krishna enters the boat for crossing. இதுவும் பகவான் திருத்தொண்டில் யார் தன்னை ஈடுபடுத்துகிறார்களோ, இந்த சம்சாகர சாகரம் என்னும் கடலை சுலபத்தில் அவர்களால எவ்வாறு கடக்க முடியும்னாக்கா, ஒரு கன்றுக்குட்டினுடைய கால் அந்த குழம்புல இருக்கக்கூடிய நீரை நமக்கு கடந்து விட முடியுமா, முடியாதா? கண்டிப்பா கடக்க முடியும். அது போல அவர்கள் அந்த இந்த கடலை, சம்சார சாகரம் என்னும் கடலை அவர்கள் நீந்தி கரை சேர்வார்கள்.
So for one who is in the platform of Krishna consciousness, Vaikunta or spiritual planets is not very far. Vaikundam வெகு தூரத்துல கிடையாது அவங்களுக்கு. He does not live within the material world where there is a danger at every step. இந்த ஒவ்வொரு அடியிலுமே இந்த பௌதிக இயற்கையில வந்து நமக்கு அபாயம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது இல்லையா? ஒவ்வொரு ஸ்டெப்லுமே இருக்கு. இன்னைக்கு நாம நல்லதான் இருக்கோன்றத வந்து சொல்ல முடியாது. அடுத்த 1 மணி நேரத்துல நமக்கு என்ன வரும்ன்றதும் தெரியாது. நெக்ஸ்ட் மொமெண்ட் கூட என்ன நடக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட, அதாவது எதையுமே வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது. நம்ம இது நிகழும் 100% நம்மளால சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல வந்து நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால இறைவன் தாள் நம் மனதை வந்து பதித்து அவர் நமக்கு கண்டிப்பா ரட்சிப்பார் அப்படிங்கிற அந்த மனசு இல்லையா, நல்வழி காட்டுவார், நல் மார்க்கத்தை நமக்கு காட்டுவார். அவர் தாழ் பணிந்து அவர் மீது நம்ம பிரேம பக்தியை ஒன்று செலுத்தினாலே மிச்சம் இருக்கக்கூடிய டைரக்ஷன் எல்லாம் பகவானே நமக்கு வந்து அழைத்து செல்வார். இன் திஸ் வே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வாஸ் ஃபுல்லி எக்ஸ்பிளைன்ட். இவ்வாறாக பரிஷித் மகாராஜுக்கு வந்து சுகதேவ் கோஸ்வாமி எடுத்துரைத்தார். So recited to the king the statements of prayers. அதாவது இது என்னது பிரம்மருடைய பிரார்த்தனைகள் என்ற தலைப்புல வந்து இவ்வாறு அதனுடைய வியாக்கியானம் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பகவானுடைய லீலைகள் யாரோட, அந்த கோபீஸோட இல்லையா? சோ மேலும் அந்த யமுனை நதி கடையோடத்துல வந்து அந்த அவரோடு இருக்கக்கூடிய அந்த 1000 சிறுவர்களோட உணவு அருந்துவது மற்றும் பிரம்மருடைய பிரார்த்தனைகள், இது எல்லாமே தெய்வீகமான செயல்கள். எனிவன் ஹூ ஹியர்ஸ், இதை யார் ஒருவர் கேட்டாலோ சொன்னாலோ அல்லது எடுத்து, அதாவது சாண்டிங், அதாவது அந்த ஸ்லோகங்களை எல்லாம் நம்ம வந்து ரிசைட் பண்ணா கூட அவங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில ஆன்மீகத்தின் தரப்பில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுமா. நாம் எல்லாருமே தூய பக்தி அடையணும், தூய பக்தி சேவையை வந்து பகவானுக்கு செய்யணும்ன்ற ஒரு பிரார்த்தனை மட்டும் வைக்கலாம். பகவான் அதற்கு நமக்கு வழி கொடுக்கட்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை வச்சுட்டு நாம இதை வந்து இப்படியே ரிசைட்டேஷன் கிருஷ்ணா புக் ரீடிங் நம்ம எடுத்துட்டு போகலாம். Thus, Krishna's childhood pastimes is sporting with Balarama and cowherd boys in Vrindavana were described. So சிறு பிராயத்துல அங்க இருக்கக்கூடிய 1000 சிறுவர்களோடையும் பலராமரோடையும் வந்து அவர் செய்த லீலைகளை எல்லாமே இந்த அத்தியாயத்துல நாம படிச்சோன்றத வந்து இதோட நிறைவடைகின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. தேனுகா, கில்லிங் ஆஃப் தேனுகா சூரா, இது நம்ம அடுத்த வாரம் எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஜாயின் பண்ண முடியல, கரண்ட் இல்லாதனால மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. No problem, no problem. இப்பதான் கரண்ட் வந்தது மாதாஜி. No problem. Hare Krishna. Vancha kalpadharubhyascha kripa sindhubhyevacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namah. Ananda koti vaishnav vrinda ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare.